ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு சேலஞ்ச் வீடியோ. அதாவது என்ன சேலஞ்சுன்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட் ரிக்வெஸ்டட் சேலஞ்ச் ஸ்னீசிங் சேலஞ்ச் பார்ட் 2. ஆல்ரெடி பார்ட் 1 வந்து அப்லோட் பண்ணியிருக்கு. இந்த சேலஞ்சுக்கு வந்து என்ன ப்ராடக்ட் எடுத்துக்கோம்னா லாங் கிராஸ், அப்புறம் அது என்ன பொடி, மூக்கு பொடியில் அது என்னமோ எல்லாருமே கமெண்ட்ஸ்ல வந்து கேட்டிருந்தீங்க லாங் கிராஸ் வச்சு பண்ணுங்க, அப்புறம் அது சிங்கினி பொடியோ கிங்கினி பொடியோ அந்த பொடி வச்சு பண்ண சொன்னீங்க. அந்த பொடியில என்னன்னு எங்களுக்கு தெரியாது. லாங் கிராஸும் இல்ல, இது பாருங்க அந்த பில்லு தான் எடுத்திருக்கோம். அந்த பொடிக்கு பதிலா மூக்கு பொடி எடுத்திருக்கு. சரிங்களா? சரிதா? அந்த பொடிக்கு பதிலா மூக்கு பொடி எடுத்திருக்கு. இதோட ரூல்ஸ் எப்படின்னா 3 பேருமே ஒரே டைம்ல மூக்குல விடணும். யாருக்கு ஃபர்ஸ்ட் தும்மல் வருதோ அவங்க வந்து அவுட். ஓகேவா? வீடியோக்குள்ள போலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் உனக்கு என்று 2 கொடுக்குறேன். சரி, ஒன்னு வச்சுக்கோ. இந்த உனக்கு ஒண்ணு பண்ணலாமா? தும்பல், இரும்பல் இல்ல. தும்பலையே கண்ணுல தண்ணி தாங்க வருது. மேடம் ஊறுது. ஊறுதா? வருது. என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏ டாமி எந்திரியே. ஃபீலிங்கா? என்ன ஃபீலிங்? வந்து அவுட் ஆயிட்டா, அதனால நாங்க மாத்தி மாத்தி விட போறோம். காவிக்க மாட்டேறாடி இப்படியா? ஆமா, அப்படிதான் பண்ணுவான். எனக்கு ஆல்ரெடி கண்ணு தண்ணி பாரு பாலாமே போயிட்டு. ஏய் உள்ள நல்ல சதையிலே விட்டு குத்துறடி. உள்ள இந்த மூக்குல எனக்கு ஒரு சைடு மூக்குல விட்டதுக்கு வரல, அவங்களுக்கு வரல. அடுத்த சைடு ட்ரை பண்ண போறோம். எப்படிதான் இவங்களுக்கு மட்டும் வரல எனக்கு தெரியல. நல்லா உள்ள விட்டு ஆட்றா. ஐயோ சாமி. மெதுவா பண்ணு. மெதுவா பண்ணு. ஆயிட்டு இருக்காரு. இந்த மூக்குலதான் மூக்குல விட்டு தும்புங்க சீக்கிரம். வேணுக்குனே உள்ள விட்டு குத்துறா மக்களே. வலி உயிர் போகுது. அப்படியே நேரம் உள்ள விட்டு அப்படியே இடிக்கிறா. மூக்கு நோட்டிக்காது. நாங்களே விட்டுக்கிறோம். இது வந்து என்னோட மூக்கூடாது. உள்ள விட்டுரு. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நீ படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. நல்லா உள்ள விட்டுரு. உள்ளதானே நான் நல்லா தெரியுது வெளியே இருக்கு. அந்த லாங் கிராஸ் இதுல வந்து ஃபர்ஸ்ட் சேலஞ்ச்ல ஃபர்ஸ்ட் லாங் கிராஸ் இதுல பாத்தீங்கன்னா நான் வந்து வின்னு. ஃபர்ஸ்ட் இவளுக்கு வந்து தும்பல் வந்துச்சு, ரெண்டாவது இவளுக்கு வந்துச்சு. ஆமா இல்ல ஆமா ஏமாத்துறா. அப்படி இங்க வச்சுக்கோ. உள்ளே அடுத்து பாத்தீங்கன்னா மூக்கு பொடி.
எடுத்துக்கோ 3 பேர் ஒட்டுக்காத விடணும். எடுத்தாச்சு. காமிங்க என்ன இத்தனூண்டு எடுத்திருக்க? நீ எவ்வளவு எடுத்திருக்க காட்டு. நான் பாரு எவ்வளவு இங்க பாரு நீ கம்மியா தான். சரி இப்ப எடுத்தாச்சு. இல்லாமா என்ன பண்ணுவோம்? மூக்குலதான் வைக்கணும். வைக்கணுமா? எனக்குதான் ஃபர்ஸ்ட் தும்மல் வந்துச்சு. நான் வச்சு முடிச்ச பிறகுதான் இவங்க 2 பேரும் வச்சிருக்காங்க. இல்ல இல்ல என்ன சொல்லிட்டு இப்ப இவங்க 2 பேரும் ஏமாத்தாங்க. பாக்கலாம் 2 பேத்துல யாரு ஃபர்ஸ்ட் வருது. மூக்குல வைக்கலடி ஃபர்ஸ்ட். உள்ள காட்டு உள்ள வை. இப்ப இந்த 2வது மூக்கு பொடி இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு வந்துச்சு, 2வது இவங்களுக்கு வந்துச்சு. ரவுண்டோட வின்னர் வந்து இவங்க தான். இந்த வீடியோட தும்பிட்டு இருக்க நீங்க முடியலையாட்டிருக்கு. இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.